मतलब फर्स्ट क्वेश्चन एक्स टू माइनस वन टू फाइव एक्स माइनस वन टू एक्स ईक्वल टू जीरो नम्बर फाइंड पड़ो सो अदुक्कु नम्बर माइनर मैट्रिक्स कैंडपिड़ो सो एक्स वैल्यू कौन डिटरमिनेंट ए नम्बर फाइंड पड़ा ओके एक्स रो कॉलम अम्बा एटा एक्स रो कॉल एलिमिनेट पड़ा मीति माइनर मैट्रिक्स फाइव एक्स टू एक्स सो नेक्स्ट नम्बर सेकंड टर्म पड़ेप नम्बर यूस पड़े सिंबल माइनस सेकंड टर्म नम्बर टू टू रो अंड कॉलम नम्बर अब मीति नम्बर टू एक्स माइनस वन एक्स नेक्स्ट वन माइनस वन रो कॉलम अब माइनस वन रो कॉलम एटा नम्बर मीति टू फाइव माइनस वन टू सो यहाँ माइनस पड़े वन माइनसा माइनस वन पड़ो एपये नम्बर फर्स्ट नंबर के प्लस सेकंड के माइनस थर्ड वन के प्लस पड़ो प्लस नम्बर इंक्र नंबर माइनसा माइनस वन ना पड़ो ना मल्टिप्ले पड़ रहा अब एक्स नंबर अवट सैड मल्टिप्ले पड़ेंगे फाइव एक्स फाइव इंटू एक्स फाइव एक्स नेक्स्ट सेन्टर वो माइनस डायगनल मल्टिप्ले रेडाव डायगनल के नम्बर माइनस पड़ो टू इंटू एक्स टू एक्स माइनस टू टू इंटू एक्स टू एक्स माइनस वन इंटू एक्स ना ना वो रेडाव टाइम पड़ेप और माइनसो आलरे नम्बर माइनस माइनस वन इंटू एक्स मल्टिप्ले पड़े माइनस इंटू माइनस अब प्लस आोदा अंदर नम्बर प्लस वो नेक्स्ट माइनस वन वैल्यू कामन एट मल्टिप्ले टू टू सर फोर माइनस वन इंटू फाइव माइनस फाइव वो सो आलरे नम्बर सेन्टर माइनसो रेडे मल्टिप्ले पड़े नम्बर अब प्लस फाइव चेंज आई सो पाती फाइव एक्स टू एक्स मी नम्बर रिमेनिंग थ्री एक्स टू एक्स प्लस वन एक्स टोटल नम्बर थ्री एक्स माइनस टू अब कामन नेक्स्ट माइनस वन माइनस वन फोर प्लस फाइव नाइन सो इलाल पाती थ्री नम्बर कामन ओके इंपेमें त्री त्री इंत्री इंत्री इं नयन त्री सोलें कामन एटोम अब मल्टिप्ले पड़ा फर्स्ट नंबर मल्टिप्ले पड़ना एक्स इंटू थ्री थ्री एक्स स्कोयर माइनस टू इंटू थ्री सिक्स एक्स माइनस वन इंटू नयन नयन सो नम्बर थ्री एक्स स्कोयर माइनस सिक्स एक्स माइनस नयन कम थ्रीय कामन एटो थ्री डिवेड पड़ी पांग थ्री कैनसल मीति एक्स स्कोयर माइनस इंत्री डिवेड पड़ो वन थ्री सर थ्री टू थ्री सर सिक्स माइनस टू एक्स इं थ्री डिवेड पड़ी नयन थ्री डिवेड पड़ी नम्बर थ्री कम एक्स स्कोय माइनस टू एक्स माइनस थ्री ईक्वल टू जीरो अब नम्बर को नम्बर फैक्टरेस पड़ेदा मल्टिपलना थ्री वर्ण मल्टिपलना माइनस थ्री वर्ण आड पड़ा माइनस टू वर्ण सो इप्लीटा इंकमे माइनसिपल वो रेमे माइनस अब रेमे माइनसा बिक् नंबर को माइनस्ट और रूल्स सो माइनस्ी पड़ो இந்த மைனஸ் த்ரீ ஒன் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு ஃபேக்டரைஸ் பண்ணால் நம்மளுக்கு எக்ஸ் மைனஸ் த்ரீ இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன் ஈக்குவல் டு ஜீரோனு கிடைக்கும் ஸோ நம்மளுக்கு எக்ஸோட வேல்யூ தான் தேவை அப்போ எக்ஸ் மைனஸ் த்ரீ ஈக்குவல் டு ஜீரோன்னு சப்ஸ்டியூட் பண்ணோம்னா எக்ஸோட வேல்யூ த்ரீ எக்ஸ் ப்ளஸ் ஒன் ஈக்குவல் டு ஜீரோன்னு போடுறோம் அப்போ எக்ஸோட வேல்யூ மைனஸ் ஒன் அப்படின்னு உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிடும் ஓகேங்களா செகண்ட் சம் பார்த்தீங்க அப்படின்னா எவாலுவேட் டென் தௌசண்ட் அண்ட் ஃபார்ட்டி த்ரீ அப்படிங்கிறது ஃபஸ்ட் ரோவில் இருக்குது செகண்ட் ரோவில் 10,045, 10,046, 10,047 தேர்ட் ரோவில் 10,049, 10,050, 10,051 நம்மளுக்கு கிடச்சிருக்கு ஸோ இப்போ நம்மளுக்கு இதில் எல்லாத்துலேயுமே காமனாக பார்த்தோம் ஸோ இதில் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் பாருங்கள் இங்கே 41 அதோ இது 45 அப்படின்னா டிஃப்ரென்ஸ் வந்து நம்மளுக்கு 4 இருக்குது இல்லைங்களா அதேமாரி 45லேருந்து 49 வரைக்கும் நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து 4 இருக்கும் எல்லாத்துலேயுமே காமனாக டிஃப்ரென்ஸ் நம்மளுக்கு எவ்வளோ இருக்குது 43லேருந்து 47 வரைக்கும் 4 47லேருந்து 51 வரைக்கும் 4 அந்த மாதிரி நம்ம டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கணும் ஸோ அப்படிங்கிறப்ப நம்மளால் எல்லாத்துக்குமே காமனாக 4 நம்மளால் கொண்டு வர முடியும் அப்படின்னா நம்ம இந்த ஃபஸ்ட்டு ரோவை அப்படியே வச்சுக்கிறாங்க செகண்ட் ரோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா செகண்ட் ரோ அப்படிங்கிறது ஆர் டூவா ஆர் டூ நம்மளுக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அந்த சிம்பிள் ஆர் டூ வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா ஆர் த்ரீலேருந்து ஆர் டூவை மைனஸ் பண்ணுறாங்க அப்போ ஆர் த்ரீங்கிறது எது இதுதான் ஆர் த்ரீ 10,049 ஈஸியாக ஆர் த்ரீ இதுலேருந்து 10,045 சப் பண்ணுறாங்க சப் பண்ண நம்மளுக்கு கிடைக்கிறது ரிமைனிங் ஃபோர் இந்த ஒரு இதை மட்டும் சப் பண்ணக்கூடாது எல்லாத்தையுமே சப் பண்ணும் அப்போ சப் பண்ண அப்படின்னா ஆர் டூ நம்மளுக்கு என்னவாக கிடச்சிரு எல்லாத்துலேயுமே இப்போ ஆர் டூ அப்படிங்கிறது நம்மளுக்கு இப்போ இது ரெண்டையும் மைனஸ் பண்ணுறீங்க 45 ஃபைவ்ல 49லேருந்து 45 மைனஸ் பண்ணால் 4
ஃபிஃப்டிலேருந்து 46 மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு 4, இதுவும் 4னு கிடைக்கும். அடுத்தது ஆர் த்ரீ நம்மளுக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறாங்கன்னா, ஆர் த்ரீலேருந்து ஆர் டூவை மைனஸ் பண்ணுறாங்க. நீங்கள் எப்படி போட்டாலும் ஓகே. இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஆர் டூ தேவை அப்படின்னா ஆர் டூலேருந்து ஆர் ஒன்னே மைனஸ் பண்ணலாம், அல்லது ஆர் டூ தேவை அப்படின்னா ஆர் த்ரீலேருந்து ஆர் டூவை மைனஸ் பண்ணலாம், ஓகேவா? ஸோ இங்கே பார்த்திங்கன்னா ரூல்ஸ் அங்கேயே கொடுத்துட்டாங்க எப்படி போடுறாங்கன்னு. ஸோ நம்மளுக்கு எல்லாமே இதுவும் 4-4 கிடைக்கும், இந்த இடமும் இந்த ரோவும் 4-4 கிடைக்கும். ஸோ ரெண்டு ரோவும் ஈக்குவலாக இருக்குது. ஆல்ரெடி நம்ம ப்ராப்பர்ட்டி படிச்சிருக்கோம், ரெண்டு ரோவும் சேமாக இருக்கிறப்ப அந்த மேட்ரிக்ஸோட வேல்யூ டைரெக்டாக எதுக்கு போயிடும் அப்படின்னா ஜீரோவுக்கு போயிடும். பார்த்திங்கன்னா அதுதான் இங்கே போட்டுருக்காங்க ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தேர்ட் கொஸ்டின், வித்தவுட் ஆக்சுவல் எக்ஸ்பென்சன் ஸோ தட் த வேல்யூ ஆஃப் த டிட்டர்மினன்ட் இஸ் ஜீரோ. நாம்பளாக சொல்லுவேன், ஆக்சுவல் எக்ஸ்பென்சன் போட தேவையில்லை. இதில் பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாத்துலேயுமே பாருங்கள் என்ன இருக்குன்னு, 5-5 இருக்குது. இதில் இருக்கிற ஹையஸ்ட் பவர், லோயஸ்ட் பவர் என்னென்னு பாருங்கள், இந்த ரோல் இருக்கிற லோயஸ்ட் பவர் என்ன, 5, அதுதான் லோயஸ்ட்டாக இருக்குது. இப்போ இதுலேருந்து 5 வெளியெடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ரிமைனிங் 1, இதில் 5 போயிடுச்சுன்னா மீதி ஒரு 5 இருக்கும். இங்கே 5 power 3 இருக்குது, ஒரு 5 மட்டும் நம்ம வெளியே எடுத்துட்டோம் காமன் எடுத்தோம் அப்படின்னா மீதி 5 square இருக்கும். நெக்ஸ்ட்டு ரோ பாருங்கள், இது இதில் லோயஸ்ட் பவர்னு பார்த்திங்கன்னா 5 square. அப்போ நம்ம ஒரு 5 ஆல்ரெடி வெளியே எடுத்துட்டோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 5 வெளியே எடுத்துருக்குறோம். இதுலேருந்து ஃபஸ்ட்டு ரோவிலேருந்து R1லேருந்து 5 வெளியே எடுத்துருக்குறோம். அப்போ நம்மளுக்கு 1 இருக்கும், 5 இருக்கும், 5 square இருக்கும். செகண்ட் ரோலேருந்து என்ன காமனாக எடுக்க போகிறோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா செகண்ட் ரோவில் லோயஸ்ட் பவர் பார்த்திங்கன்னா 5 square. அப்போ அதை காமனாக எடுங்க, 5 square போயிடுச்சுன்னா மீதி 1. இங்கே ஒரு 5 square போயிடுச்சு அப்படின்னா மீதி நம்மளுக்கு ஒரு 5. இங்கே ஏற்கனவே 4 இருக்குது, அதில் ஒரு 2 போயிடுச்சு, நம்மளுக்கு மீதி 5 square. செகண்ட் ரோலேருந்து தேர்ட் ரோலேருந்து நம்மளுக்கு 5 power 4 காமன் எழுதி எடுத்துருக்குறாங்க. அப்போ 1 5 5 square நம்மளுக்கு எல்லாமே பாருங்கள், இந்த ரோ எல்லாமே சேமாக இருக்குது. அப்போ சேமாக இருந்தால் அது டைரெக்டாக எங்கே போயிடும், ஜீரோக்கு போயிடும். இதை நம்ம மல்டி பண்ணே தேவையில்லை. ஏன்னு கேட்டால் 5 into 5 square into 5 power 4 into 0 வரும். எனித்திங் இன்ட்டு 0 நம்மளுக்கு டைரெக்டாக ஆன்சரு 0 நம்மளுக்கு கிடச்சிடும். ஓகேங்களா, பார்த்திங்கன்னா அதுதான் போட்டிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு 4th செம்மு, ஸோ தட் 0 AP square AC square A square B 0 BC square A square C B square C 0. இதை நம்ம இதோடய வேல்யூவை எழுதணும். ஸோ நம்ம நல்லா பார்த்தோம் அப்படின்னா இந்த ரோவில் பாருங்கள், இந்த ரோல் நம்மளால் காமனாக எடுக்க முடியுது என்னென்னு பார்க்கலாம். அல்லது ரோவை விட்டுட்டு காலத்தை பார்க்கலாம், இந்த காலத்தை ஃபுல்லாக பாருங்கள். C1 காலத்தில் எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு என்ன இருக்குது அப்படின்னா A square காமனாக இருக்குது, காமனாக வெளியேற்றலாம். அப்போ C1 காலத்தில் நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா A square, C2 காலத்தில் B square, C3 காலத்தில் C square நம்ம எடுப்போம். இப்போ நம்மளுக்கு இதுதான் பாருங்கள் போட்டுருக்குறாங்க, அவங்களே சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்ம A square B square C square வெளியே எடுத்தோம் அப்படின்னா நல்லா பாருங்கள், இப்போ நான் A square அடிச்சு விட்றேன், B square அடிச்சு விட்றேன், C square அடிச்சு விட்றேன். அப்போ மீதி இருக்கிறது 0 A A இருக்கும், இந்த B 0 B இருக்கும், C 0 நம்மளுக்கு கிடச்சிடும். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா இந்த ரோவில் காமனாக என்ன காமனாக இருக்குது, A இருக்குது, இந்த ரோவில் காமனாக B இருக்குது, இந்த ரோவில் காமனாக C இருக்குது. அப்போ ஆல்ரெடி நம்ம A power 2 B power 2 C power 2 காமனாக எடுத்துருக்குறோம். இப்போ இதுலேருந்து நம்ம R1லேருந்து ஏவை காமன் எடுக்கிற அப்படின்னா அதோட ஒரு பவர் அதிகமாகும், அப்போ A³ B³ C³ ஆகும். அப்போ ஏவெல்லாம் போயிடுச்சுன்னா மீதி நம்மளுக்கு 0 1 1, இங்கே B போயிடுச்சுன்னா 1 0 1, C போயிடுச்சுன்னா 1 1 0 நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நம்மளுக்கு ஆல்ரெடி என்ன கிடச்சிருக்குது, A³ B³ C³ இது கிடச்சிச்சு. இப்போ பார்த்திங்கன்னா டிடர்மெண்ட் பாயிண்ட் பண்ணணும். அப்போ 0 இருக்கிற ரோ அண்டு காலத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா 0 into 0 1 1 0 கிடைக்கும். -1 இருக்கிற ரோ காலம் பாருங்கள், இதுதான் 1 இருக்கிற ரோ காலம், அதை எலிமினேட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு 1 1 1 0 கிடைக்கும். நெக்ஸ்ட்டு +1 இருக்கிற ரோ காலம், அதை எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு 1 0 1 1 அப்படின்னு கிடைக்கும். அதுதான் இங்கே போட்டிருக்குறாங்க. ஸோ நம்ம சொன்ன மாதிரி ஏ இருக்கிற ரோ அண்டு காலம், அடுத்தது 1 இருக்கிற ரோ அண்டு காலம், இந்த 1 இருக்கிற ரோ அண்டு காலம் எடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படி போடுறப்ப இது ஃபுல்லாக 0 ஆயிரும், இது ஃபுல்லாக 0 ஆகும். ஸோ அது போடல, -1 1 into 0 0 1 1 சார் 1. சென்டர் நம்ம என்ன போடணும், -1 போடணும், அதனால் -1 போட்டிருக்குறாங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு ப்ளஸ் ஒன் ஒன் ஆன்சர் ஒன் மைனஸ் ஜீரோன்னு போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மல்டிபிள் பண்ணுறப்ப நம்மளுக்கு மைனஸ் ஒன் இன்ட்டு மைனஸ் ஒன் ப்ளஸ் ஒன் ஆகும், இங்கே ஒன் இன்ட்டு ஒன் ஒன் ஆகும். ஸோ டோட்டலாக நம்மளுக்கு என்ன கிடைக்குது, டூன்னு கிடைக்குதா? ஏ க்யூப் ப்ளஸ் பி க்யூப் ஒன் ப்ளஸ் ஒன் டூ. அப்போ டூ ஏ க்யூப் ப்ளஸ் பி க்யூப் ப்ளஸ் சி க்யூப்னு நம்மளால் ப்ரூவ் பண்ண முடியும். ஸ்டெப்ஸை நல்லா பார்த்துங்க, எது எது காமனாக எடுக்கிறாங்கன்னு ஒரு டைம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபிஃப்த்து கொஸ்டின், இஃப் ஏ ஈக்குவல் டு ஒன் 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 த்ரீ ஃபோர் செவன் ஒன் மைனஸ் ஒன் ஒன்னு சொல்லிக்கிறாங்க. ஏவும் அட்ஜாயின்ட் ஏவும் மல்டிபிள் பண்ணி பார்க்கணும். அது ஈக்குவல் டு அட்ஜாயின்ட் ஏன்ட் ஏ ஈக்குவல் டு டிடர்மெண்ட் ஏ இன்ட்டு ஐ த்ரீ. நம்ம மொத்தமாக மூணு ப்ரூவ் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஏ இன்ட்டு அட்ஜாயின்ட் ஏ கண்டுபிடிக்கணும். அடுத்தது அட்ஜாயின்ட் ஏ இன்ட்டு ஏ ஃபைண்ட் பண்ணணும். அடுத்தது டிடர்மெண்ட் ஏ இன்ட்டு ஐ த்ரீ ஃபைண்ட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா டிடர்மெண்ட் ஏ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. டிடர்மெண்ட் ஏ கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், ஒன் இருக்கிற ரோ அண்டு காலத்தை எலிமினேட் பண்ணிவிட்டு அதோட மைனர் மேட்ரிக்ஸ் போட்டிருக்கிறாங்க. அடுத்தது ரெண்டாவதாக இருக்கிற இந்த ஒன்று, அப்போ அதுக்கு முன்னால் நம்ம என்ன போடுவோம், மைனஸ் ஒன் போடுவோம். ஸோ மைனஸ் ஒன் பார்த்திங்கன்னா மைனஸ் ஒன் த்ரீ, மைனஸ் ஒன் இருக்கிற ரோ காலம் பார்த்திங்கன்னா இது, மைனஸ் ஒன் இருக்கிற ரோ காலம் எடுத்துட்டோம்னா இது. அப்போ நம்மளுக்கு த்ரீ செவன் ஒன் ஒன் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இஃப் ஏ ஈக்குவல் டு ஏ அட்ஜாயின்ட் ஏவை மல்டி பண்ணோம். நெக்ஸ்ட்டு அது ஈக்குவல் டு அட்ஜாயின்ட் ஏன்டி ஏ ஈக்குவல் டு டிடர்மெண்ட் ஏ இன்ட்டு ஐ த்ரீ. நம்ம சப்ஸ்ட் இது வேல்யூ ஃபைன் பண்ணோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஃபைன் பண்ணுறது டிடர்மெண்ட் ஏ வேல்யூ ஃபைன் பண்ணணும். டிடர்மெண்ட் ஏ வேல்யூ ஃபைன் பண்ணுறதுக்கு இந்த ஒன் இருக்கிற ரோ காலம், ஸோ இந்த ரோ இந்த காலம் எலிமினேட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற மைனர் மேட்ரிக்ஸ் எடுக்கிறோம். இப்போ ஃபோர் செவன் மைனஸ் ஒன் ஒன் வரும். செகண்ட் இருக்கிறது செகண்ட் காலத்தில் இருக்கிற ஒன்னை நம்ம பார்க்க போகிறோம். ஒன் இருக்கிற அந்த ரோ காலம் நம்ம எலிமினேட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அந்த ஒன்று இருக்கிற ரோ காலத்தை மட்டும் எடுக்க போகிறோம். ஸோ ஒன் செகண்ட் டைம் அப்படிங்கிறதால நம்ம மைனஸ் ஒன் போடுவோம். மைனஸ் ஒன் போட்டோம்னா அது இருக்கிற ரோ அண்ட் காலம் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு த்ரீ செவன் ஒன் ஒன் நம்மளுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு தேர்ட் இதில் இருக்கிறது மை ஒன்று. ஸோ ஒன் இருக்கிற ரோ அண்டு காலம் நம்ம எலிமினேட் பண்ணோம். ஸோ அப்போ நம்ம எடுக்கிற அப்படின்னா ஒன்று, அதோட மைனர் மேட்ரிக்ஸ் நம்மளுக்கு த்ரீ ஃபோர் ஒன் மைனஸ் ஒன் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ எப்பயும் போல் மல்டிபிள் பண்ணி அதோட டிடர்மெண்ட் ஏ நம்ம ஃபைண்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு அட்ஜாயின்ட் ஏ, அட்ஜாயின்ட் ஏ எப்படி போடணும் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். அந்த என்ன சிம்பிள் யூஸ் பண்ணுவோம், ஃபஸ்ட்டுனா ப்ளஸ்ஸு மைனஸ் ப்ளஸ்ஸு மைனஸ் ப்ளஸ் மைனஸ் அந்த மாதிரி சிம்பிள் சேஞ்ச் பண்ண சொல்லியிருந்தேன், அதே மாதிரி தான் போடணும். ஸோ நெக்ஸ்ட்டு அப்போ ஒன்று இருக்கிற, ஸோ இந்த ஒன் இருக்கிற ரோ அண்டு காலத்தை நம்ம எடுத்துட்டோம்னா மீதி இருக்கிற ஃபோர் செவன் மைனஸ் ஒன் ஒன் அது. அடுத்தது இந்த ஒன்று இருக்கிற ரோ அண்டு காலத்தை எடுத்துகிட்டு மீதி இருக்கிற மைனர் மேட்ரிக்ஸ் போடணும். அந்த மாதிரியே நம்ம மைனஸ் மேட்ரிக்ஸ் போடுவோம். அட்ஜாயின்ட் ஏ அப்படிங்கிறப்ப டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்கணும், ஹோல் டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்கணும். அதாவது கோ ஃபேக்டரோட ஹோல் டிரான்ஸ்போஸ் தான் அட்ஜாயின்ட் ஏ. இது நம்ம போட போகிறது கோ ட்ரான்ஸ் கோ ஃபேக்டரோட டிரான்ஸ்போஸ் இது. ஸோ அட்ஜாயின்ட் ஏ அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு மல்டிப்ளை பண்ணி பாருங்கள், ஒன் செவன் ஒன் ஃபோர் சார் ஃபோர் ஒன் செவன் சார் செவன் மைனஸுங்கிறதுனால செகண்ட் டேப் போடுறப்ப நம்மளுக்கு மைனஸ் செவன் வந்துடும். ஸோ கோ ஃபேக்டர் அப்படிங்கிறது எப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஒன் ஃபோர் சார் ஃபோர் மைனஸ் மைனஸ் ஒன் இன்ட்டு செவன் மைனஸ் செவன். ஸோ மல்டிப்ளை பண்ணுறப்ப ஃபோர் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் செவன் ஆகும், அதுதான் இங்கே போட்டுருக்குறோம். ஸோ கோ ஃபேக்டர் கண்டுபிடிக்கிற ஸ்டெப்ஸ் வந்து நம்ம எக்ஸசைஸ்லேயே போட்டிருக்குறோம். ஸோ அது ஒரு டைம் நல்லா பார்த்துக்கலாம், பார்த்துட்டு நீங்கள் அதை செம போடலாம். ஸோ எனக்கு நம்மளுக்கு ஆன்சர் வந்து லெவன் ஃபோர் மைனஸ் செவன் வருது. இதோட ஹோல் டிரான்ஸ்போஸ் தான் நம்மளுக்கு அட்ஜிஏன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஹோல் டிரான்ஸ்போஸ் அப்படின்னா ரோவை காலமாகவும் காலத்தை ரோவாகவும் சேஞ்ச் பண்ணி எழுதணும். ஸோ எனக்கு அட்ஜாயின்ட் ஏ நம்மளுக்கு வேல்யூ கிடச்சிச்சு, லெவன் மைனஸ் டூ த்ரீ ஃபோர் ஜீரோ மைனஸ் ஃபோர் மைனஸ் செவன் டூ ஒன்னுன்னு. நெக்ஸ்ட்டு நம்ம ஃபைன் பண்ண போகிறது ஃபஸ்ட்டு இது ஏ இன்ட்டு அட்ஜாயின்ட் ஏ, ஏவோட வேல்யூ ஒன் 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 நம்மளுக்கு கிடைக்கிறது. அட்ஜாயின்ட் ஏவோட வேல்யூ மைனஸ் சாரி லெவன் மைனஸ் டூ த்ரீ ஃபோர் ஜீரோ மைனஸ் ஃபோர் மைனஸ் செவன் டூ ஒன்று நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ மல்டிபிள் பண்ணுங்கள், எப்படி மல்டிபிள் பண்ணுவோம், இந்த ரோ இன்ட்டு இந்த காலம். அப்போ இந்த ரோ ஒன் ஒன் ஒன், இந்த காலம் வந்து லெவன் ஃபோர் செவன். இப்போ மல்டிபிள் பண்ணுங்கள், ஒன் லெவன் சார் லெவன்.
ஸோ 111 லெவன் ஃபோர் மைனஸ் செவன் மல்டிபிள் பண்ணோம், அப்போ மல்டிபிள் பண்ணால் 111 சார் லெவன் ப்ளஸ் 14 சார் ஃபோர், 1 இன்ட்டு மைனஸ் செவன் மைனஸ் செவன் வரும். ஸோ இது சிம்பிள் பண்ணிங்கன்னா 11 ப்ளஸ் ஃபோர் 15 மைனஸ் செவன் நம்மளோட ஆன்சர் 8 வரும். ஸோ அதுதான் இங்கே போட்டுக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ரோ ஃபஸ்ட்டு காலம் மல்டிபிள் பண்ணுறப்ப அந்த நம்பர் இங்கே போடணும். நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரோ செகண்ட் காலம் மல்டிபிள் பண்ணுறப்ப இங்கே போடணும். அப்போ 12 சார் மைனஸ் 2 1. ஸோ ஃபஸ்ட்டு ரோ செகண்ட் காலம் 1 இன்ட்டு மைனஸ் 2 மைனஸ் 2, 1 இன்ட்டு 0 0, 1 இன்ட்டு 2 2 கிடைக்கும். ஸோ இந்த மல்டிபிளிகேஷன் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம பார்த்துட்டு அந்த சம் எப்படி போடலான்னு ஒரு டைம் பார்த்துருங்க. மல்டிப்ளிகேஷன் அப்படிங்கிறத நம்ம 10th பார்த்துருக்கோம் இல்லையா. ஸோ அதனால் இதை நீங்கள் ஒவ்வொரு டைம் போட்டு பாருங்கள். ஸோ சிம்பிளி பண்ணால் நம்மளுக்கு 800080008 நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ செகண்ட் பார்ட் பார்த்திங்கன்னா அட்ஜாயின்ட் ஏவை ஃப்ரெண்ட்லி ஏவை நெக்ஸ்ட்டாகவும் போகணும். ஸோ அட்ஜாயின்ட் ஏ இந்த வேல்யூ, இது ஏவோட வேல்யூ. இப்போ ஃபஸ்ட்டு ரோ ஃபஸ்ட்டு காலம் 11 இன்ட்டு 1 11 மைனஸ் 2 இன்ட்டு 3 மைனஸ் 6. இதே மல்டிபிள் பண்ண போகிறோம். 11 ones are 11, 2 into 3 minus 6, 3 ones are 3 கிடைக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரோ செகண்ட் காலம் 11 ones are 11, மைனஸ் 2 into 4 மைனஸ் 8, 1 threes are 3 மைனஸ் 3 போடுறோம். ஸோ நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரோ தேர்டு காலம் 11 ones are 11, மைனஸ் 2 into 7 மைனஸ் 14, 1 threes are 3 சப்ஸ்டிட் பண்ணி நம்ம மல்டிப்ளிகேஷன் போட்டோம் அப்படின்னா அதை சிம்பிளிஃபை பண்ணுறப்ப நம்மளுக்கு ஆன்சர் 800008008 நம்மளுக்கு வேல்யூ கிடச்சிது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம மொத்தம் மூணு வேல்யூ ஃபைண்ட் பண்ணியிருக்கணும். ஏ இன்ட்டு அட்ஜாயின்ட் ஏ ஈக்குவல் டு அட்ஜாயின்ட் ஏ இன்ட்டு ஏ ஈக்குவல் டு டிட்டர்மெண்ட் ஏ இன்ட்டு ஐ த்ரீ. டிட்டர்மெண்ட் ஏ நம்ம ஆல்ரெடி ஃபைண்ட் பண்ணியிருந்தோம், அதோடய வேல்யூ வந்து நம்மளுக்கு 8. நெக்ஸ்ட்டு ஐ த்ரீ அப்படிங்கிறது யூனிட் மேட்ரிக்ஸ் 3 பவர். அப்போ 100010001 அப்படிங்கிறது நம்மளோட ஐ3யோட வேல்யூ. ஸோ நம்ம அதெல்லாம் மல்டி பண்ணுற அப்படிப்போ 1 8 சார் மல்டி பண்ணால் 1 8 சார் 8 0 0 0 0 இன்ட்டு 8 0, 1 8 சார் 8 அந்த மாதிரி மல்டிப்ளிகேஷன் பண்ணி நம்மளுக்கு ரெண்டுமே. இப்போ இது நம்ம 1 இருப்போம் ஃபஸ்ட் 1 நம்மளுக்கு. ஸோ திஸ் இஸ் ஃபஸ்ட் 1, நெக்ஸ்ட்டு செகண்ட் 1, ஃபைனலாக நம்ம ஃபைன் பண்ணது தேர்ட் 1. அப்புறம் 1 and 2 3 நம்ம மூணுமே ஈக்குவல் அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு 6th கொஸ்டின், இஃப் ஏ ஈக்குவல் டு 3 minus 1 1, -15 6 -5. ஸோ 6th கொஸ்டின் ஏ ஈக்குவல் டு 3 minus 1 1, -15 6 -5, 5 minus 2 2, தென் ஃபைன் த இன்வெர்ஸ் ஆஃப் ஏன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இன்வெர்ஸ் ஆஃப் ஏ ஆல்ரெடி ஃபைன் பண்ணிடுவோம். ஏ இது ரொம்ப முக்கியமான ஃபார்முலான்னு சொன்னால் ஏ இன்வெர்ஸ் ஈக்குவல் டு 1/ டிட்டர்மெண்ட் ஏ இன்ட்டு அட்ஜிஏ ஃபார்முலா. இப்போ ஃபஸ்ட் நம்ம இருக்குது ஃபஸ்ட்டு டிட்டர்மெண்ட் ஏ ஃபைன் பண்ணோம். இன்வெர்ஸ் வேணும் அப்படின்னா டிட்டர்மெண்ட் ஏ என்ன வரக்கூடாது, நாட் ஈக்குவல் 0 வரும், 0 இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் நம்மளால் என்ன சொல்ல முடியும், ஏ இன்வெர்ஸ் கேன் எக்ஸிஸ்ட் அப்படின்னு நம்ம ஃபைன் எழுத முடியும். ஸோ நம்மளுக்கு கொஸ்டின் வந்து டிட்டர்மெண்ட் ஏ ஃபைன் பண்ண போகிறோம். டிட்டர்மெண்ட் ஏ ஃபைன் பண்ணுறதுக்கு டிட்டர்மெண்ட் ஃபைவ் பண்ணுறதுக்கு நம்ம 3 இருக்கிற ரோ அண்டு காலம் அப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அதோட மைனஸ் மேட்ரிக்ஸ் 3 into 6 2 12, -2 into -5 10. அடுத்தது சென்டராக நம்ம மைனஸ் போடுவோம். சரி மைனஸ் போடணும், இங்கே நம்மளுக்கு 1 இருக்குது, இங்கே -1 இருக்குது. ஏற்கனவே நம்மளுக்கு ஒரு நம்ம சென்டராக போடுற ஒரு மைனஸ், இங்கே ஆல்ரெடி நம்மளுக்கு ஒரு மைனஸ் இருக்குது. அப்போ -1 இருக்கிற ரோ அண்டு காலம் எலிமினேட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு -15 into 2 -15 into 2 -30 -5 5 20 -20 ஸோ நம்மளுக்கு +20 வரும். ஸோ பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்டெப் நம்மளுக்கு இங்கே கீழே இருக்குது. நெக்ஸ்ட்டு 1 இருக்கிற ரோ அண்டு காலம் எலிமினேட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு -15 -2 6 5 நம்மளுக்கு கிடைக்குது. ரெண்டு மல்டிபிள் பண்ண நம்மளுக்கு 30 - 30, அப்போ 30 - 30 அப்படிங்கிறப்ப இது ஃபுல்லாக 0 ஆயிரும். த்ரீ இருக்கிற ரோ அண்டு காலம் 3 மைனல் மேட்ரிக்ஸ் இது
சிக்ஸ் மைனஸ் ஃபைவ் மைனஸ் டூ டூன்னு வரும். அடுத்தது ஒன்னு இருக்கிற ரோ மேட்ரிக்ஸ் மைனஸ் பண்ணிட்டு அப்படின்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அங்கேயும் நம்மளுக்கு ஒரு மைனஸ் இருக்குது, ஒரு மைனஸ் இருக்குது, சென்டராக போகிற ஒரு மைனஸும், அது ரெண்டும் சேர்ந்து நம்மளுக்கு என்ன வருது ப்ளஸ் ஆகுது. ஒன்று இருக்கிற ரோண்டு காலம் நம்ம எதுவும் இருக்குன்னா மீது நம்மளுக்கு மைனஸ் ஃபிஃப்டீன் மைனஸ் ஃபைவ் ஃபைவ் டூ நம்மளுக்கு கிடைக்கிது. ஸோ நெக்ஸ்ட்டு ஒன்று இருக்கிற ரோ காலம், இந்த ஒன்று இருக்கிற ரோ காலம் எழுதுறோம் அப்படின்னா ப்ளஸ் ஒன், அதோட ரோ காலம் மேட்ரிக்ஸ் மைனர் மேட்ரிக்ஸ் எழுதிட்டோம். ஸோ மல்டி பண்ணுறப்ப நம்மளுக்கு ஆன்சர் வந்து ஒன்றுன்னு வருது. இந்த ஏன் டிடர்மெண்டியை வந்து ஃபைன் பண்ணுறது நம்ம ஏற்கனவே ஒரு எக்ஸசைஸில் பார்த்துருக்கோம். ஸோ இது இந்த எக்ஸசைஸ் எல்லாமே ஏற்கனவே பார்த்த எக்ஸசைஸை பேஸ் பண்ணி மட்டும் தான் போட போகிறது. ஸோ நீங்கள் நல்லா ஒரு டைம் பார்த்து போடும். ஸோ ஒன் மை ஒன்னுன்னு கிடைக்கிது, அது நாட் ஈக்குவல் டு ஜீரோ. ஏன்னா டிடர்மெண்ட் ஏ வந்து எப்படி இருக்கணும், நாட் ஈக்குவல் டு ஜீரோவாக இருந்தால் தான் ஏ இன்வெஸ்ட் எக்ஸிஸ்ட் நம்மளால் எழுத முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு அஜியை ஃபைன் பண்ணுறதுக்கு நம்ம எப்படி என்ன ரூல் சொல்லியிருக்கணும் அப்படின்னா, த்ரீ இருக்கிற ரோ காலம் எடுத்துட்டோம் அப்படின்னா அதை பெருசாக போடுவோம். இது ரெண்டே மல்டிப்ளை பண்ணுங்கள், சிக்ஸ் டூ சார் டுவெல், டூ ஃபைவ் சார் டென்னு, இப்போ டுவெல் மைனஸ் டென்னு வருமா. ஸோ நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே அஜியை ஃபைன் பண்ணுறதுக்கு நம்ம ஒன்று சொல்லியிருக்கிறோம். எந்த மாதிரி போட சொன்னேன், இந்த ரோவில் தான் நம்ம எழுதுமா. அப்போ சிக்ஸ் மைனஸ் ஃபைவ் மைனஸ் ஃபிஃப்டீன் சிக்ஸு, நெக்ஸ்ட்டு இந்த ரோ மைனஸ் டூ டூ ஃபைவ் மைனஸ் டூ, அடுத்தது மேலே இருக்கிறது மைனஸ் ஒன் ஒன் த்ரீ மைனஸ் ஒன். நெக்ஸ்ட்டு நம்ம எங்கே ஆரம்பித்தோமோ அங்கே வரும்னு சொல்லியிருக்கேன், சிக்ஸ் மைனஸ் ஃபைவ் மைனஸ் ஃபிஃப்டீன் சிக்ஸ். இப்போ எப்படி பண்ண சொன்னால் இது ரெண்டு இப்படி மல்டிப்ளை பண்ண சொன்னால் பண்ணுங்கள், இப்போ சிக்ஸ் டூ சார் டுவெல், டூ ஃபைவ் சார் டென், அப்போ டுவெல் மைனஸ் டென் அப்படின்னு வரும். ஸோ அந்த மாதிரி சிம்பிளிஃபை பண்ண சொல்லியிருந்தேன். இந்த அஜியை ஃபைன் பண்ணுறதுக்கு நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. ஸோ ஹவு டு ரைட் ஐ சே, சிக்ஸ் ஃபைவ் தான் ஆரம்பம். ஸோ சிக்ஸ் மைனஸ் ஃபைவ், நெக்ஸ்ட்டு மைனஸ் ஃபிஃப்டீன் சிக்ஸு, நெக்ஸ்ட்டு இந்த ரோ மைனஸ் டூ டூ ஃபைவ் மைனஸ் டூ, நெக்ஸ்ட்டு மேலே இருக்கிறது மைனஸ் ஒன் ஒன் த்ரீ மைனஸ் ஒன், நெக்ஸ்ட்டு எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ அங்கேயே ஃபினிஷ் பண்ண சொல்லியிருந்தேன், மைனஸ் ஃபிஃப்டீன் சிக்ஸு. ஸோ இதை கிராஸ் கால்குலேஷன் பண்ணால் இந்த மாதிரி, அப்போ டூ சிக்ஸ் ஆர் டுவெல் மைனஸ் டூ ஃபைவ் சார் டென்னு. ஸோ அந்த மாதிரி போடுறீங்க அப்படின்னா டுவெல் மைனஸ் டென் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு ஆன்சர் டூன்னு வந்துடும். பார்த்திங்கன்னா ஹோல் ட்ரான்ஸ்ஃபோர்ஸ் போடாமல் நம்ம கோ ஃபேக்டர் அப்படியே டைரெக்டாகவே நம்மளால் ஃபைன் பண்ண முடியும். ஸோ நம்ம போட்ட ஸ்டெப் பிரகாரம் மட்டும் நம்மளுக்கு இது கோ ஃபேக்டர் மேட்ரிக்ஸ் கிடச்சிரும். அதை நம்ம ட்ரான்ஸ்போஸ் பண்ணுறோம் அப்படின்னா அஜியோட ஃபார்ம் வேல்யூ நம்மளுக்கு கிடச்சிரும். ஸோ நம்ம ஃபார்ம் என்ன, ஏ இன்வெர்ஸ் நம்மளுக்கு தேவை. அப்போ ஏ இன்வெர்ஸோட ஃபார்மில் ஆல்ரெடி நான் ஒரு டைம் எழுதினேன், டிடர்மெண்ட் ஒன் பை டிடர்மெண்ட் ஏன்ட்டு அஜி. ஸோ ஒன் பை டிடர்மெண்ட் ஏவோட வேல்யூ ஒன் பை ஒன், அஜியோட வேல்யூக்கு நம்ம சொல்லியிருக்கிறாங்க டூ ஜீரோ மைனஸ் ஒன் ஃபைவ் ஒன் ஜீரோ ஜீரோ ஒன் த்ரீன்னு. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன் இந்த மாதிரி டினாமினேட்டில் ஒன்று மட்டும் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு இங்கே இருக்கிற வேல்யூவை தான் நம்மளுக்கு ஏ இன்வெர்ஸோட வேல்யூவாக இருக்கும். சப்போஸ் இந்த இடத்துல மைனஸ் ஒன்று இருக்குது அப்படின்னா இங்கே இருக்கிற சிம்பிளை நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அஜியோட வேல்யூ தான் நம்மளுக்கு ஏ இன்வெர்ஸோட வேல்யூ கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு இந்த டிடர்மெண்டில் ஒன்று மட்டும் கிடைச்சிருக்கு. ஸோ ஒன்னால் மல்டிப்ளை பண்ண போகிறோம் அவ்வளோதான். ஸோ ஒன்னால் எதை மல்டிப்ளை நம்மளுக்கு வேல்யூ சேம் நம்பரை தான் கிடைக்கும்.